Good morning, students. Today in this class, we are going to discuss about data management and retrieval, your chapter 5. This comes under your third unit. And last class, hope you remember the topic that we saw about SQL and the sub languages of SQL as one of the language called DDL, data and definition language. SQL அப்படிங்கிற அப்போ ஸ்ட்ரக்சர்டு குரி லாங்குவேஜ் இஸ் யூஸ்டு டு கம்யூனிகேட் வித் டேட்டா பேசஸ். அதே மாதிரி அதுக்குள்ள இருக்கக்கூடிய சப் லாங்குவேஜஸ் ஃபர்ஸ்ட் டிடிஎல்னா என்னன்னு பார்த்தோம். டேட்டா டெஃபினேஷன் லாங்குவேஜ் இஸ் யூஸ்டு டு கிரியேட் த டேபிள். அந்த டேபிளில் நீங்கள் என்ன மாதிரியான மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணலாம், ஆட் பண்ணலாம், டெலீட் பண்ணலாம், ட்ராப் பண்ணலாங்கிறதெல்லாம் பார்த்தோம். நான் இந்த கிளாஸ் போய் டிஸ்கஸ் அபவுட் த டேட்டா மேனேஜ்மெண்ட் அண்ட் ரிட்ரைவல். அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சப் லாங்குவேஜ் தான் கால்ட் டேட்டா மேனிபுலேஷன் லாங்குவேஜ். As the name says, it is used for managing data within database. And the DDL commands are, as we saw in your previous class, idalana DDL commands niyabagalkku nenikiren, create, drop, alter, rename and truncate. Likewise, in DML, you have some elements called as insert, update, delete and select. In the naalatha you call it as DML commands. Insert, update, delete and select. So insert na name suggest panra mari data is going to be inserted here, data is going to be updated, data will be deleted from the table and I'm going to select the data from the database. Enala vishayangaliyum pandrathu da vandu we call it as data manipulation language. So DML statements consist of commands that is used for managing data within tables. And they are called as the data retrieval language also. So first we will see about the select statement. A select is used to retrieve the data from the database. And our name சொல்ற மாதிரியே database ல இருந்து டேட்டாவை செலக்ட் பண்ணி தரதுக்கு தான் select யூஸ் பண்றோம். It does not going to manipulate data. A DML ல சொல்ற மாதிரி data manipulation அப்படினு சொல்ற மாதிரி it is not going to manipulate, it is not going to process. But it's just one the query is your table. உங்க டேபிள்ல வந்து query பண்ணி தேவையானதை மட்டும் எடுத்து கொடுக்கிறது தான் இந்த செலக்டோட வேலை. So insert அப்படின்னா you're going to insert the data into a table. டேபிள்குள்ள டேட்டாவை உள்ள போடுறீங்க. அங்கதான் அந்த இன்சர்ட் வருது. உள்ள போடுறீங்கன்னா என்னன்னா you're going to a role, add a row. There is a row is added to a table with a insert statement. Rows add பண்றதுக்கு தான் இந்த insert statement யூஸ் பண்றோம். அதே மாதிரி update. It is going to update the existing data within a table. Already irukkuradhu andha data andha table la irukku adha nee update panna pora en artham. Because data and existing rows are change kuda pannalam. This add panna change kuda pannalam. Adukku dhaan vandha indha update use aagudhu. And the next last is delete statement. It is going to delete all the records from a table. Table and the ella record yume delete pandradhu dhaan vandha the delete statement oda vala table la inna the move panniruva the delete statement on the data va. So in the naal statement na I call it as DML statement. And the DML statements are not returned permanently to the database unless they are committed. Commit abinu sollada varaikkum in the DML statements la nee enna vala pannuniyo adu database la poi store a irukadhu. Users can use commit statement any time to write the DML statements to disk. Store pannu appadina committed or statement finally you have to use. And undo pannano your last set of DML statements you have to undo pannano appadina roll back ingra in the statement you use pannuvom. So first insert into statement oda syntax pakkala. There are two ways. The first in the two ways kena name abingiradala pinadi solren. The first one method is inserting only values. Values are mattum insert pandrathu. So see the syntax, insert into. This is your syntax. Insert into your table name values, value 1, value 2, value 3. How many values can you can able to insert? Example parna, to insert into table name gradathula student nu or name kudukringa. Values vandha keyword. Value 1 abingiradhu vandha 5, value 2 ngiradhu anu, value 3 ngiradhu 18. So in the edathile neenga column name mention pannala. That is the difference. You're just going to only insert the values. Second method is going to insert the values in only by specifying the column. அதுக்கு என்ன syntax பாருங்க, insert into
எப்படி அங்க கிரியேட் டேபிள்ங்கிறது கீவேர்ட் ஃபாலோ பண்ணி டேபிள் நேம் வந்துச்சு ODDL ல இங்க DML ல இன்சர்ட் இன்டூங்கிறது கீவேர்ட் ஃபாலோட் பை தி டேபிள் நேம் அண்ட் காலம் 1 காலம் 2 காலம் 3 values value 1 value 2 value 3 so column name அதுக்கப்புறம் values ங்கற கீவேர்ட் அதுக்கப்புறம் அந்த values so just don't forget it இதுதான் syntax two ways ல so column 1 னா roll number column 2 னா name column 3 னா age so இந்த roll number ஓட value 5 name ஓட value anu age ஓட value 18 னு நீங்க ஸ்டோர் பண்றீங்க so insert statement அப்படிங்கிறதுக்கு யூஸ் ஆகுதுன்னா டேபிள்குள்ள ரோவை இன்சர்ட் பண்றதுக்காக அதுதான் வந்து இன்னொரு வார்த்தையில என்ன சொல்லணும் யூ ஆர் கோயிங் டு ஆட் எ நியூ ரோ ஆர் எ ரெக்கார்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம் ஸோ திஸ் இன்சர்ட் ஸ்டேட்மெண்ட் இஸ் யூஸ்ட் டு இன்சர்ட் அ நியூ ரோ ஆர் ரெக்கார்ட் இன் டு அ டேபிள் திஸ் இஸ் யூ கால் ஆஸ் தி சிண்டாக்ஸ் திஸ் இஸ் சிம்பிள் சிண்டாக்ஸ் புரியணும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கிஸ்ட் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்காக சொன்னேன் பட் அந்த ப்ரிஸ்கிரைப்ட் புக்ல இருக்கக்கூடிய சிண்டாக்ஸ் வந்து இதுதான் இன்சர்ட் இன் டூ கீவேர்ட் டேபிள் நேம் ஃபாலோட் பை அந்த காலம் நேம் என்னென்ன வேல்யூஸ் அந்த வேல்யூ என்னென்ன ஸோ ஹோப் யூ கேன் ஏபிள் டு வியூ த சிண்டாக்ஸ் கிளியர்லி இன்சர்ட் இன் டூ டேபிள் நேம் ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட் அப்புறம் ஆங்குலர் ப்ராக்கெட் இப்போ அந்த இது ஓப்பன் பண்ணுறீங்க column 1, column 2, column 3 எத்தனை columns பண்ணாலும் வச்சுக்கலாம் close பண்ணிட்டு valuesங்கிற keyword then followed by column 1 ஓட value 1 column 2 ஓட value 2 column 3 ஓட value 3 இந்த மாதிரி தான் நம்ம வந்து insert into அப்படிங்கிற syntax follow பண்ணணும் here as already said the column names are optional column names கண்டிப்பா mention பண்ணணும் கிடையாது as we saw on the first example column names are optional and next point is correct order of column names neenga ipa column names use panirkeenga appadina you have to mention the correct order so only the user can enter the values in the same order following the values keyword and ipa column name kudukrom appadina adadhukku match order da neenga kudukanum column 1 oda value vandu poi value 2 la kudukka koodadhu column 3 oda kondu poi value 1 la kudukka koodadhu it should be in matched order so correct ah neenga kuduthitinga na If your statement is accepted, you will get a message called as one row created that will be displayed on the screen. If user do enter column names, they not do in the same order. And the structure everything you create பண்ணனும் அந்த மாதிரி இருக்கும். எல்லாமே கரெக்ட்டா இருந்ததுனா you will get this message and row created. So next, உங்களுக்கு ஆல்ரெடி நான் லாஸ்ட் கிளாஸ்ல சொல்லிருப்பேன் சம் ப்ரிஸ்கிரைப்ட் புக்ல we are following two databases. இந்த ரெண்டு databases வச்சு தான் concepts will be explained so adula first database has a already set student database ip in the database irukku kuda first table ana student table paakalam illa ethana columns irukku paarenga students id 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 columns irukku that is insert statement ad eppadi apply aagudunu paakalam so adding a new record to the student table in the Indo-US college database illa syntax insert into a keyword followed by இது வந்து டேபிள் நேம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது வந்து ஸ்டூடெண்ட் ஐடியில இருந்து போன் வரைக்கும் இருக்கிறது இந்த பர்டிகுலர் காலம் இதுதான் நம்ம வந்து மென்ஷன் பண்ணிருக்கோம் இந்த காலம் வந்து கொடுத்து வேல்யூஸ் இன்சர்ட் பண்ண போகும் அந்த 9 காலம்ஸ் தான் இங்க இருக்கு வேல்யூஸ் நல்லா கவனிங்க just listen carefully values student id 00100 that is been given within numeric codes and last that is been given in numeric codes first numeric code street numeric codes city numeric codes state numeric codes zip numeric codes dot term codes birth date faculty id major id phone idellam kuduthirukka ஸோ இந்த ஸ்டூடெண்ட் ஐடிக்கு நேரா இந்த வேல்யூ இந்த ஃபோனுக்கு நேரா இந்த வேல்யூ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ் ஐ ஹவ் கிவன் இன் திஸ் ரெட் கலர் ரெட் கலர்ல நான் கொடுத்துருக்கேன் தெரியுதா இந்த ரெண்டு கமிட்ட மட்டும் சிங்கிள் கோட்ஸ் காணும் மற்ற எல்லா இடத்துலையும் சிங்கிள் கோட்ஸ் தெரியுது ஹோப் யூ வியூ த ஸ்க்ரீன் ப்ராப்பர்லி இந்த ஸ்க்ரீன் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் எல்லா இடத்துலையும் விட இந்த ரெண்டு இடத்துல மட்டும் ஹவ் கிவன் இன் சிங்கிள் கோட்ஸ்
and single quotes irukana to indicate that it is a numeric data. Sorry, to indicate. Just a minute. When entering values, this numeric data, it is not enclosed within quotes. The character and data type values are enclosed within single quotes. Single quotes appingarappo you have to mention properly character data type andha madriyana data type nama koduthalum we have to enclose within single quotes. For example, in the student ID, last, first, and zip, start term, birth date ingra data type mathala character idellathiyum neenga vandu indha data type ingarakkaga you have to enclose within quotes. இந்த மாதிரி சிங்கிள் கோட்ஸ் குள்ள தான் நாம இங்க வந்து மென்ஷன் பண்ணனும். சரிதா? See this single quote open close open close இந்த மாதிரி. ஆனா இந்த 1 2 300 ங்கற இந்த ரெண்டை பாத்தீங்கன்னா these are called as a numeric. சோ இந்த இடத்துல சிங்கிள் கோட்ஸ் தேவையில்லை. கேரக்டர் டேட் டைப்க்கு மட்டும் தான் you have to use a single quotes. நம்பருக்கு சிங்கிள் கோட்ஸ் தேவை கிடையாது. You should not specify those single quotes. Entering a new row into the department table without using the column name. இப்ப பாருங்க இந்த எக்ஸாம்பிள்ல department tableங்கிறது one of the example that is being given in employee database. அத நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். என்ன டேட்டாபேஸ்னா it has four columns. Just a minute. Okay, I will show you that particular slide. அது பின்னாடி வரும். Employee table, department ஒரு database, department ஒரு table இருக்கு. Okay, this is your another example of employee database. உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி student database இருக்க மாதிரி employee database second example. Last class உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். அந்த எக்ஸாம்பிள் பேர் தான் நமன் நகர் கார்பரேஷன்ஸ் எம்ப்ளாயி டேட்டாபேஸ். அதுதான் வந்தது. இதுல தான் இது ஒரு எம்ப்ளாயின்னு ஒரு டேபிள், பொசிஷன், டிபார்ட்மெண்ட், குவாலிஃபிகேஷன், இதெல்லாம் அதோடைய டேபிள் நேம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ளாயி டேபிள் டிபார்ட்மெண்ட்டுங்கிற இந்த டேபிள் எடுத்துக்கலாம். இட் ஹாஸ் ஃபோர் காலம்ஸ். இதில் வந்து ஃபோர் காலம்ஸ் இருந்தாலும் நம்ம கோயிங் டு இன்சர்ட் ஆல் தோஸ் வேல்யூஸ். அதங்க சொல்லியிருக்கோங்க இட் கண்டென்ஸ் ஃபோர் காலம்ஸ் இந்த வேல்யூஸ் வந்து கரெக்ட் ஆர்டர் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. That is department ID, department name, location, employee ID. Department ID, department name, location, employee ID. இந்த நாலும் கரெக்ட் ஆர்டர்ல கொடுத்துருக்கோம். இது அடுத்த எக்ஸாம்பிள் ஸ்டூடெண்ட் டேட்டாபேஸ் மாதிரி எம்ப்ளாயி டேட்டாபேஸ். நெக்ஸ்ட் கம்ஸ் ரவுண்டிங் பை இன்சர்ட். சில டைம்ஸ்ல நம்பர்ஸ் இன்சர்ட் பண்றப்போ ரவுண்டிங் ஆப்ஷன் கேரி ஓவர் பண்ணணும் அப்படின்னா. ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் யூ ஹேவ் த யூசர் என்டர்ஸ் திஸ் வேல்யூ திஸ் நம்பர் 6.2ங்கிறது தான் அதோட டேட்டா டைப் இருந்துச்சுன்னா precision is taken as 4 and the scale you can taken as 2. அந்த இடத்துல வந்து நீங்க ரவுண்ட் பண்ணனும் அப்படினா it will be rounded to 2 places because scale வந்து 2 அப்படி இருக்குிறதுனால இந்த rounded value தான் வந்து it will be entered into this column. இதுதான் வந்து எடுத்து. So next concept வந்து insert பண்றப்போ if you encounter a null value வந்துச்சு அப்படினா you can skip that particular few columns. The null values are allowed in non-primary key columns that do not have not null constraint. Not null constraint illadhadhula da neenga vandu null values enter panna mudiyum. Two methods for inserting a null value. One you call it as implicit method and second you call it as explicit method. Appadina enna endradha pa solran. Adhe example da on the table. Implicit method la parunga. This is the table we are going to insert values now. Implicit method ku eduthita the column name is omitted from the column list and the column name and omit panirkom. For example, insert into these rendu keyword insert into these rendu keyword department table name column name and the department id department name irukku innum rendu column irukum the table as we saw on the previous slide naalu column irukku but we are just going to insert only two values edhu pannaliyo and the values vandu location employee id vandu ipo nama vandu insert பண்ணல. So we are not going to include that particular. So அப்ப என்ன ஆகும் அப்படினா அந்த new record will be inserted with
no values for those two columns and the two columns values illama then table vandu create a irukum ana adu vandu epo allow pannuvom appadina not null constraint edume nam adula vekkala not null appingra or constraint and the column impose pannama irundona it's okay else you will get an error message so naal column irundha rendu columns kuda unala values insert panikka mudiyum by omitting the column name idhaan vandu implicit method nu solradhu next explicit method inga enna pannona explicit ah எல்லா காலம்ஸையும் நம்ம யூஸ் பண்ணிட்டு எதுக்கெல்லாம் நம்ம வேல்யூஸ் இன்சர்ட் பண்ணலையோ அந்த இடத்துல நல் வேல்யூவை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பேர் எக்ஸ்பிளிசிட் மெத்தட் எக்ஸாம்பிள் பாருங்க அதுவே நல் நல் வேல்யூ நம்ம எப்போ யூஸ் பண்ணணும் நியூமரிக் காலமாக இருந்துச்சுன்னா நல் வேல்யூன்னு சொல்லுவோம் அப்படி இல்லை அப்படின்னா டேட்டா ஆர் கேரக்டர் காலம்ஸாக இருந்துச்சுன்னா டபுள் கோட்ஸ் யூஸ் பண்ணுவோம் என்டி ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்றதுக்காக எக்ஸாம்பிள் இன்சர்ட் இன்டூ டிபார்ட்மெண்ட் அதேதான் டிபார்ட்மெண்ட் ஐடி டிபார்ட்மெண்ட் நேம் லொகேஷன் எம்ப்ளாய் ஐடி இந்த நாலு காலம் வேல்யூஸ் டிபார்ட்மெண்ட் ஐடிக்கு 60 டிபார்ட்மெண்ட் நேம்க்கு பர்சனல் லொகேஷன் சிக்காகோ எம்ப்ளாயி ஐடி நல்லுன்னு வச்சுருக்கோம் ஏன்னா இப்போ நம்மளுக்கு எம்ப்ளாயி ஐடி தெரியாததுனால அதை வந்து நல்ல அப்படின்னு நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம் இன்னொரு ரீசன் அந்த எம்ப்ளாயி ஐடி வந்து ஒரு நியூமரிக் காலமாக இருக்கிறதுனால நல்ல அப்படின்னே நம்ம வந்து அந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறோம் நெக்ஸ்ட் கம்ஸ் என்டரிங் டிஃபால்ட் வேல்யூஸ் டிஃபால்ட் வேல்யூ அப்படிங்கிறது வந்து இட் இஸ் ஒன் ஆஃப் த ஆடட் சின்டாக்ஸ் இன்சர்ட் ஸ்டேட்மெண்ட் இட் அலவுஸ் த யூசர் டு இன்சர்ட் டிஃபால்ட் வேல்யூஸ் வித் த கீவேர்ட் டிஃபால்ட் இன் பிளேஸ் ஆஃப் அ வேல்யூ ஃபார் அ காலம் இஃப் அ டிஃபால்ட் வேல்யூஸ் அசைன்ட் டு த காலம் டியூரிங் தி டேபிள்ஸ் கிரியேஷன் தட் ஃபால்ட் வேல்யூஸ் இன்சர்டட் இன்டு த காலம் இஃப் நோ டிஃபால்ட் வேல்யூஸ் அசைன்ட் டு த காலம் த கீவேர்ட் டிஃபால்ட் வில் ரிசல்ட் இன்டு நல் வேல்யூ ஃபார் த காலம் டிஃபால்ட்டா இந்த காலம்க்கு இதுதான் வேல்யூ எப்பவுமே இருக்கும்னு சொல்லி அசைன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு கீவேர்ட் டிஃபால்ட்னு யூஸ் பண்ணுவோம் அப்படி இருந்துச்சுன்னா அதே வேல்யூ தான் எல்லா க்ரோஸ் இன்சர்ட் ஆகிட்டே இருக்கும் எல்லா காலமுக்கும் அப்படி நாம டிஃபால்ட் வேல்யூ எதுவும் மென்ஷன் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா நல் வேல்யூ எடுத்து நெக்ஸ்ட் கான்செப்ட் சப்ஸ்டிடியூஷன் வேரியபிள் சப்ஸ்டிடியூஷன் வேரியபிள் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா அதுவும் இன்சர்ட்ல தான் கேரி ஓவர் ஆக போகுது இன்சர்டிங் ரோஸ் இன்டு டேபிள் இஸ் வெரி டீஸ்ட் ஏன்னா 1000 வேல்யூ 2000 வேல்யூஸ் 2000 ரோஸ் ஒரு ரெக்கார்ட்ல டேட்டாபேஸில் நீங்கள் போய் இன்சர்ட் பண்ணணும் அப்படிங்கிறப்போ இந்த எஸ்கேல் லாங்குவேஜ் என்ன பண்ணுதுன்னா இட் கிவ்ஸ் அ கான்செப்ட் கால்ட் சப்ஸ்டிடியூஷன் வேரியபிள் அப்படின்னா இட் இஸ் கோயிங் டு கிவ் யூ அண்ட் இன்டராக்டிவ் எஸ்கியூஎல் ஸ்கிரிப்ட் அந்த வழியாக கொடுக்குது அந்த இன்டராக்டிவ் எஸ்கியூஎல் ஸ்கிரிப்ட் அப்படின்னா இட் இஸ் ஆரக்கிள் இஸ் கோயிங் டு ப்ராம்ப்ட் த யூசர் டு என்டர் த வேல்யூ ஃபார் த சப்ஸ்டிடியூஷன் வேரியபிள் ஆம்பர்சன்ட் கேரக்டர் இந்த ஆம்பர்சன்ட்ங்கிற இந்த அண்ட் கேரக்டர் இருக்கு இல்லையா இட் இஸ் கோயிங் டு யூஸ் பிஃபோர் த சப்ஸ்டிடியூஷன் வேரியபிள் இன் த குறி The substitution variable for the character and date type columns are enclosed within a pair of single quotes. எப்போ மேனே அப்படிச்சுக்குங்க character data type date data type வந்துச்சுனா single quotes இருக்கணும் numbers single quotes கிடையாது so 1000 records இருக்கு 2000 records இருக்கு ஒரு table அப்படினா அந்த இடத்துல எல்லாம் நம்ம டக் டக் டக்னா அந்த data உள்ள இன்சர்ட் பண்றோம் எதுக்கு பதிலானா இந்த மாதிரி இன்சர்ட் statement ஒவ்வொரு காலம்க்கு நாம இங்க கொடுத்துறோம் இல்லையா இந்த மாதிரி எல்லாம் கொடுக்காம டக் டக் டக்னு ஒரே குறியில நம்ம அந்த டேட்டா இன்சர்ட் பண்றது தான் சப்ஸ்டிடியூஷன் வேரியபிள் அப்படின்னு சொல்றோம் அங்கதான் உங்களுக்கு இந்த சப்ஸ்டிடியூஷன் வேரியபிள் யூஸ் ஆகுது ஜஸ்ட் see an example just watch clearly insert into department table வந்து department columns எல்லாம் இது department id department name location id இதுதான் column வேல்யூஸுங்கிறது முன்னாடி காலம் நேம் எல்லாம் இருக்கு இல்லையா இதுதான் காலம் நேம் ஓகே இந்த காலம் நேம்க்கு முன்னாடி யூ கேன் சி ஆம்பர்சன் சிம்பிள் சரிதா இங்க எல்லாம் ஒரு ஆம்பர்சன் சிம்பிள் யூஸ் பண்ணியிருக்கோம் கிளியர்லி டிபார்ட்மெண்ட் ஐடிங்கிற இந்த காலம்க்கு முன்னாடி இந்த ஆண்ட் சிம்பிள் டிபார்ட்மெண்ட் நேம்க்கு முன்னாடி இந்த ஆண்ட் சிம்பிள் லொகேஷனுக்கு முன்னாடி இந்த ஆண்ட் சிம்பிள் எம்ப்ளாயி ஐடிக்கு முன்னாடி இந்த ஆண்ட் சிம்பிள் ஆனா டிபார்ட்மெண்ட் ஐடி எம்ப்ளாயி ஐடி ரெண்டுமே நம்பர்ஸா இருக்கிறதுனால இட் இஸ் நாட் பீன் என்க்ளோஸ் வித் இன் கோட்ஸ் அதுவே டிபார்ட்மெண்ட் நேம் லொகேஷன் ரெண்டுமே கேரக்டரா இருக்கிறதுனால சிங்கிள் கோட்ஸால என்க்ளோஸ் ஆயிருக்கு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நல்லா தெரியும் ஸோ இந்த ஆம்பர்சன்ட் நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா இந்த காலம்க்கு முன்னாடி கால்ட் ஆஸ் அ சப்ஸ்டிடியூஷன் வேரியபிள் அப்படின்னா என்னன்னா இந்த கொரி நீங்க ரன் பண்ணோடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அதுவே இந்த மாதிரி என்டர் வேல்யூ ஃபார் இந்த காலம் நேம் என்ன கொடுத்துருக்கேன் அந்த காலம் நேம் கொடுத்துட்டு கோலன் வச்சு இந்த இடத்துல ப்ராம்ப்ட் கர்சர் பிளிங்க் ஆகிட்டே இருக்கும் நீ 17 இன்புட் கொடுத்து என்டர் அடிச்சுன்னா மறுபடியும் டிபார்ட்மெண்ட் நேம் கேக்கும்
டெஸ்டிங்ல கொடுத்துட்டேன்னா லொகேஷன் கேட்கும், மீன் கொடுக்குறேன். எம்ப்ளாயி ஐடி கேட்குறேன், நல்லா கொடுக்குறேன். இந்த மாதிரி நீ ஒவ்வொரு டைமோ, நீ ஒவ்வொரு டைம் 1000 2000 ரெக்கார்ட்ஸ்க்கு நீ கொரி எழுத வேண்டியதில்லை. தனித்தனியா இந்த சப்ஸ்டியூஷன் வேரியபிள் போட்டுட்டோம்னா எவ்வளோ ரெக்கார்ட்ஸ் வேணாலும் நீ வந்து ரன் பண்ணிகிட்டே போகலாம். இந்த சப்ஸ்டியூஷன் வேரியபிள் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து உனக்கு ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்கும், என்டர் வேல்யூ ஃபார், என்டர் வேல்யூ ஃபார், அந்த காலம் நேம் என்ன கொடுத்துருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கும். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாருங்கள், இந்த ஓல்டு வேல்யூ இஸ் பீன் ரீப்ளேஸ்ட் பை த நியூ வேல்யூஸ். டிபார்ட்மெண்ட் ஐடி, டிபார்ட்மெண்ட் நேம், லொக்கேஷன், இது எல்லாமே ரீப்ளேஸ் ஆகி ஒன் ரோ கிரியேட்டடுங்கிற இந்த மெசேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ செகண்ட் ரோ பண்ணணுமா, இந்த ஸ்கில் ப்ராம்ப்ட்ல இந்த ஸ்லாஷ் அப்படிங்கிற இந்த ஒரு மெசேஜ் கேரக்டர் இருக்கு இல்லையா, அதை கொடுத்து என்டர் அடிச்சிங்கன்னா மறுபடியும் அந்த ப்ராம்ப்டே வந்து நிற்கும். இந்த மாதிரி ஒரு ப்ராம்ப்ட் வந்து நிற்கும், நீ செகண்ட் ரெக்கார்டு என்டர் பண்ணலாம். அந்த மாதிரி 1000 2000 5000 ரெக்கார்ட்ஸ் வரைக்கும் நீ என்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அந்த டேட்டாபேஸ். அங்கதான் உனக்கு இந்த சப்ஸ்டிடியூஷன் வேரியபிள் யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் இஸ் கஸ்டமைஸ்டு ப்ராம்ப்ட். கஸ்டமைஸ் அப்படின்னா இந்த சப்ஸ்டியூஷன் வேரியபிள்ஸ்க்கு வர இந்த என்டர் வேல்யூ ஃபார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, இது வந்து ஸ்டாண்டர்டா அதுக்கு யூஸ் ஆகக்கூடிய சென்டென்ஸ் மாதிரி. இப்போ இந்த எஸ்கியூஎல் சார் பிளஸ் கமாண்ட்ல இந்த அக்செப்ட் அப்படிங்கறத ஒன்னு யூஸ் பண்ணியிருக்கோம். கஸ்டமைஸ்டு ப்ராம்ப்ட்ஸ் மாத்திரீங்க, இந்த என்டர் வேல்யூ ஃபார்ங்கிறத நீ உன்னோட ஸ்டைலுக்கு நீ கஸ்டமைஸ் பண்ற. இப்போ நீங்கள் ஒரு சாரீ, ஒரு பிளவுஸ் சுடிதார்லாம் எடுக்கணும் அப்படின்னா அவங்க சொல்ற ஸ்டைலை விட நீ கஸ்டமைஸ் பண்ற. இல்லை எனக்கு இப்படி தான் வேணும், எனக்கு அப்படி தான் வேணும், இந்த டிசைன் வேணும், அந்த டிசைன் வேணும்னு சொல்லி நம்ம கஸ்டமைஸ் பண்ணணும். அந்த மாதிரி இந்த என்டர் த வேல்யூ ஃபார் அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக வர ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட், அதை வந்து நீ மாத்துறதுக்கு அக்செப்ட் அப்படிங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ அதோட சின்டாக்ஸ் என்னன்னா, அக்செப்ட் வேரியபிள் நேம் ப்ராம்ப்ட் ப்ராம்ப்ட் மெசேஜ். இந்த இடத்துல யூ வில் நாட் யூஸ் ஆம்பர்சன்ட், அதுக்கு பதிலாக எப்படி இருக்குன்னு பாருங்க. திஸ் இஸ் யோர் சின்டாக்ஸ், அக்செப்ட் வேரியபிள் நேம் ப்ராம்ப்ட் ப்ராம்ப்ட் மெசேஜ் சின்டாக்ஸ். எக்ஸாம்பிள், அக்செப்ட் டிபார்ட்மெண்ட் ஐடி ப்ராம்ப்ட் ப்ளீஸ் என்டர் டிபார்ட்மெண்ட் நம்பர் 10 to 99. டிபார்ட்மெண்ட் நம்பர்னா எதை வேணாலும் என்டர் பண்ணிடக்கூடாது. ஒரு ஆர்கனைசேஷன்ல 10 to 99 வரைக்கும் தான் வச்சிருக்காங்கன்னா அதுதான் நம்பராக கொடுத்துருக்கணும். அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் நேம் நல்லா இருக்கக்கூடாது, ப்ளீஸ் என்டர் லொக்கேஷன் சிட்டி. இந்த மாதிரி உன்னுடைய பாயிண்ட் நீ என்ன சொல்ல விரும்புறியோ, ப்ளீஸ் நம்பர் இப்படி இருக்கணும், இன்னொரு நாள் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமைஸ் பண்ற அப்படின்னா அந்த இடத்துல யூஸ் ஆகுறதா அக்செப்ட்ங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட். இதுவும் அதே மாதிரிதான் வேல்யூஸ் இன்சர்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஒன் ரோ கிரியேட்டடுங்கிற இந்த சக்சஸ்ஃபுல் மெசேஜ் வரும். ஸோ அதுதான் கஸ்டம் ப்ராம்ப்ட் வித் அக்செப்ட். நெக்ஸ்ட் யூ கோயிங் டு சி அபவுட் அப்டேட்டிங் எக்ஸிஸ்டிங் ரோல்ஸ் ஆர் ரெக்கார்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம இன்சர்ட் பார்த்தோம். நெக்ஸ்ட் யூ கோயிங் டு கான்சென்ட்ரேட் அபவுட் அப்டேட். டு ரிஃப்ளெக்ட் சேஞ்சஸ் டு எக்ஸிஸ்டிங் ரெக்கார்ட்ஸ் இன் டேபிள், த அப்டேட் கமாண்ட் இஸ் யூஸ்ட். வென் யூசர் கிரியேட்ஸ் த டேபிள், யூசர் ஷுட் யூஸ் காலம்ஸ் ஆர் நாட் ஹை மெயின்டெனன்ஸ். ஒன்லி ஒன் டேபிள் கேன் பி அப்டேட்டட் அட் அ டைம். இட் இஸ் பாசிபிள் டு சேஞ்ச் மோர் தென் ஒன் காலம் அட் அ டைம். அட் அ டைம் ஒரு டேபிள் தான் அப்டேட் பண்ண முடியும், ஆனால் மோர் தென் ஒன் காலம் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ திஸ் இஸ் த சின்டாக்ஸ். Update, table name, set, keyword, column name, column 1 is equal to new value, எத்தனை column வேணாலும், where condition. இப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல வேர் அப்படிங்கிற கிளாஸில் கண்டிஷன்ஸை மென்ஷன் பண்ணிட்டு தான் நீங்கள் அப்டேட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ த அப்டேட் கமாண்ட் கன்சிஸ்ட் ஆஃப் அ செட் கிளாஸ் அண்ட் அன் ஆப்ஷனல் வேர் கிளாஸ். செட் கிளாஸ் வந்து கம்பல்சரி கொடுக்கணும், ஆனால் வேர் கிளாஸ்க்கு இந்த ப்ராக்கெட் போட்டாவே ஆப்ஷனல். எந்த சென்டாக்ஸ்லையும் இந்த ப்ராக்கெட் வந்துச்சுனாவே it is meant by optional. So in the update sets each field with the value that is supplied provided the where condition is satisfied. So where condition கொடுத்திருக்கீங்க அப்படினா satisfy ஆகுற எந்த particular valueவோ அந்த valueவால இந்த column set, இந்த valueவால இந்த column set பண்றதுக்கு பேர் தான் இந்த update ஓட process. In the conditions are created using column names, relational operators and values. The condition நம்ம சொல்லிட்டோம், condition எப்படி எழுதி இருப்போம்னா காலம் நேம்ஸ் இருக்கும், ரிலேஷனல் ஆப்ரேட்டர்ஸ் இருக்கும் அண்ட் வேல்யூஸ் இருக்கும். கண்டிஷன் யூஸ் பண்ணலை அப்படின்னா எல்லா ரோல்ஸுமே அப்டேட் ஆகும். என்னென்ன கண்டிஷன், என்ன ரிலேஷனல் ஆப்ரேட்டர்ஸ்னு பார்க்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச அதே ரிலேஷனல் ஆப்ரேட்டர் தான் நிறையா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸில் படிச்சிருப்பீங்க. ஈக்குவல் டு, நாட் ஈக்குவல் டு, கிரேட்டர் தன், கிரேட்டர் தன் ஒரு ஈக்குவல் டு, லெஸ் தன், இதே ரிலேஷனல் ஆப்ரேட்டர்ஸ் தான். இந்த இடத்துல நம்ம இந்த கண்டிஷனில் மென்ஷன் பண்ணோம். So this slide shows an unsuccessful and successful update statement. Success ஆ அப்டேட் ஆனது, ஃபெயிலியர் ஆனது ரெண்டு பார்க்கலாம். So this is the first example, update
student set major id 700 nu kuduthirukanga so update ingiradhu keyword student ingiradhu table name set ingiradhu keyword major id ingiradhu column equal to idu vandu new value oru condition enna na student id vandu 00103 ah irukum nu solranga இந்த இடத்துல எதனி பண்ணினா உங்களுக்கு ஒரு எரர் மெசேஜ் கிடைக்குது என்ன கிடைக்குதுன்னா இன்டெகிரிட்டி கன்ஸ்ட்ரைன்ட் வயலேட்டட் பேரண்ட் கீ நாட் ஃபவுண்ட் அந்த பேரண்ட் கீ ஃபாரின் கீங்கிற அந்த என்டிட்டி இன்டெகிரிட்டி ஆப்ஷன் ஒன்று படிச்சோன்னே அவருக்கு இன்டெகிரிட்டி கன்ஸ்ட்ரைன்ஸ்ல ரெஃபரன்ஷியல் இன்டெகிரிட்டி அண்ட் அதை வந்து இது வயலேட் ஆயிருக்கு மீனிங் இட் பேரண்ட் கீ வந்து எக்ஸிஸ்ட் ஆகல அதனால இது வந்து அப்டேட் ஆகலைன்னு அப்படி இல்லை இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க அப்டேட் ஸ்டூடெண்ட் செட் மேஜர் ஐடி ஈக்குவல் டு 600 ஸ்டூடெண்ட் ஐடி ஈக்குவல் டு இதுன்னு கொடுத்தோம்னா இது வந்து அப்டேட் ஆகும் ஏன்னா இந்த வேல்யூ வந்து இட் இஸ் பீன் செட் இங்க வந்து அது வயலேட் ஆயிருக்கு அந்த கண்டிஷன் பட் இங்க வந்து செட் ஆனதுனால ஒன் ரோ அப்டேட்டட் மெசேஜ் சொல்றோம் ஸோ இது சக்சஸ்ஃபுல் திஸ் இஸ் அன்சக்சஸ்ஃபுல் எக்ஸாம்பிள் அந்த நெக்ஸ்ட் இடியோ நம்ம ஸ்டேட்மெண்ட் இஸ் டெலீட் டெலீட் எக்ஸிஸ்டிங் ரூல்ஸ் ஆர் ரெக்கார்ட்ஸ் இதுக்குன்னா டு டெலிட் த அன்வான்ட் ரூல்ஸ் தேவையில்லாதெல்லாம் டெலிட் பண்ண போகும் ஸோ திஸ் இஸ் த சின்டாக்ஸ் ஃபார் டெலிட் டெலிட் ஃப்ரம் டேபிள் நேம் வேர் கண்டிஷன் சின்டாக்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க இதெல்லாம் ஆப்ஷனல் இதெல்லாம் கம்பல்சரி டெலிட்டுங்கிறது கீவேர்ட் ஸோ டெலிட் கமாண்ட் கன்சிஸ்ட் ஆஃப் அ ஃப்ரம் கிளாஸ் ஃபாலோட் பை அன் ஆப்ஷனல் வேர் கிளாஸ் த வேர் கிளாஸ் ஆட்ஸ் அ கண்டிஷன் டு த டெலிட் ஸ்டேட்மெண்ட் The delete statement without a condition will result in a table with no rows. Condition ஏ போடலைனா full away delete ஆயிரும் ஸோ உங்கள் டேபிள் ரோல்ஸ் இருக்காது ஸோ ஆல் ரோல்ஸ் ஆஃப் டேபிள் ஆல்சோ பி டெலீட்டட் வைல் த ஸ்ட்ரக்சர் ரிமைன்ஸ் அன்ஆல்டர்ட் கண்டிப்பாக அந்த டேபிளோட ஸ்ட்ரக்சர் எக்ஸிஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கும் ரோஸ் தான் டெலீட் ஆயிருக்கும் யூ அண்டர்ஸ்டாண்ட் த மெயின் பேசிக் டிஃபரன்ஸ் டெலீட் அப்படின்னா ஃபுல்லாக போகாது ஸ்ட்ரக்சர் எக்ஸிஸ்ட் ஆகிட்டே தான் இருக்கும் உனக்கு அந்த டேபிளோட ஃபுல் ஸ்ட்ரக்சர் போகணும்னா நீ ட்ராப் டேபிள் தான் கொடுக்கணும் டெலீட் கொடுத்தா அப்படின்னா ரோஸ் மட்டும்தான் டெலிட் ஆகும் டு டெலிட் ஸ்பெசிபிக் ரோஸ் ஃப்ரம் அ டேபிள் அண்ட் வேர் கிளாஸ் இஸ் யூஸ்ட் இன் காம்பினேஷன் வித் டெலிட் கமாண்ட் டு டெலிட் அதாவது ஸ்பெசிபிக் ரோஸ் மட்டும்தான் உனக்கு டெலிட் ஆகணும்னா வேர் கிளாஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணலாம் இல்லை நிறைய ரோஸ் செவரல் ரோஸ் ஃப்ரம் அ டேபிள்னா செவரல் ரோஸ் அப்ரோப்ரியேட் கண்டிஷன் வேர் கிளாஸ் அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிஷன் நம்ம வந்து மென்ஷன் பண்ணி கொடுக்கணும் வேர் கிளாஸ் வந்து கண்டிப்பாக ஒரு கொரி கூட இன்க்ளூட் பண்ணிக்கலாம் எக்ஸாம்பிள் delete from department where department id equal to 17 இருக்கிற இடத்துல ஒன் ரோ deleted கண்டிப்பா வந்து இப்போ ரோ வித் டிபார்ட்மெண்ட் ஐடி நம்பர் 17 எக்ஸிஸ்ட் ஆயிடுச்சுன்னா யூ வில் கெட் அ மெசேஜ் ஒன் ரோ deleted அப்படின்னு this is a successful delete statement and unsuccessful one example பார்க்கலாம் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா integrity constraint violated ஆ இருக்கு trying to delete a record from a table whose primary key value is used in another table's foreign key column ஸோ அந்த மாதிரி ரெஃபரன்ஸ் ஆகிட்டுருக்குதுன்னா யூ கான்ட் ஏபிள் டு டெலிட் அது போனால் தான் சைல்டு பேரண்ட் அப்படிங்கிற அந்த இன்டெகிரிட்டி கன்ஸ்ட்ரெயின்ஸ் வச்சுருந்தோம்னா அது வயலேட் ஆகுதுன்னா மட்டும்தான் டெலிட் ஆகும் ஸோ இது வரைக்கும் பார்த்தது வந்து இன்சர்ட் அப்டேட் டெலிட் இந்த மூணு டிஎம்எல் ஸ்டேட்மெண்ட் அண்ட் அனதர் மெயின் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் டிஎம்எல் ஸ்டேட்மெண்ட் செலக்ட் ஸ்டேட்மெண்ட் அங்கே தான் வந்து அரக்களோட மெயின் ஒர்க்கே உள்ள வருது தட் இஸ் ரிட்ராய்விங் டேட்டா ஃப்ரம் அ டேபிள் இது வரைக்கும் பார்த்த மூணு டிஎம்எல் விட இட் இஸ் ஒன் ஆஃப் வெரி பவர்ஃபுல் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்மெண்ட் ஃபார் குரியிங் பர்பஸ் தான் வந்து செலக்ட்ன்னு சொல்லணும் ஸோ டேபிளோட மெயின் பர்பஸ் மெயின் இம்பார்ட்டன்ட் ஒர்க் என்னன்னா டு குரிய டேட்டா பேஸ் குரிய பண்ணுறதுக்காக வர்றது தான் வந்து செலக்ட் குரின்னு சொல்லணும் So a user retrieves data from the underlying table or tables with a select query. The output can be stored and grouped and information can be derived with the use of mathematical expressions and built-in functions. எப்படி வேணாலும் நீங்க வந்து அந்த output வந்து derive பண்ணிக்க முடியும். So there are different styles and phases clauses use பண்ணி தான் நம்ம வந்து இந்த select execute பண்ணுவோம். இந்த class ல just light question examples மட்டும் பார்க்கலாம். So this is what your syntax. Select keyword column list from table name selectங்கிறது keyword column எத்தனை காலமோ இல்ல ஒரு காலமா இருக்கலாம் from table name this is your syntax அந்த column list கொடுத்தோம்னா it should be in any order எப்படி வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் see on the example as I already said this is a student table the student table இருக்குல so அதுல 9 columns இருக்கு இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா select keyword column சொன்னனா 2 or 3 columns. So last and first சொல்லிருக்காங்க
from table name student. So in the table student engra table la ithana columns irundalum in the last first in the rendu columns mattum na vandu retry panna solranga. Retry panna solrappo idu mattum eduthu unakku retry panni kudukkuradha the select oda value. So paadina idu mattum da retry value. Last first nu solittu இந்த சிக்ஸ் ரோஸ் மட்டும் செலக்ட் ஆயிருக்கு. ஸ்டூடெண்ட் ஐடி செலக்ட் ஆகல, ஸ்ட்ரீட் செலக்ட் ஆகல, இது எதுவுமே செலக்ட் ஆகல. இந்த ரெண்டு மட்டும் தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு டேட்டா பேஸ்ல இருந்து நமக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிறது தான் அந்த செலக்ட் ஸ்டேட்மெண்ட் யூஸ் ஆகுது. ஸோ செலக்ட் இஸ் அ கீவேர்ட் அண்ட் ஃப்ரம் இஸ் அ கீவேர்ட் செலக்டுக்கு பின்னாடி வர்றது காலம் நேம், ஃப்ரம்க்கு பின்னாடி வர்றது டேபிள் நேம். ஸோ திஸ் இஸ் சிம்பிள் எக்ஸாம்பிள் ஆஃப் அவர் அவுட் புட் ஃப்ரம் அ செலக்ட் கொரி. நெக்ஸ்ட் வந்து இஃப் ஏ யூசர் வாண்ட்ஸ் டு சி ஆல் த காலம்ஸ் இன் அ டேபிள், அதை அவங்க வந்து லிஸ்ட் பண்ண வேண்டியது. இங்கே எப்படி வந்து ரெண்டே ரெண்டு காலம் இதை மட்டும் பார்க்கணும்னு நினைச்சோம். ஸோ இது ரெண்டை மட்டும் சொன்னோம், ஆனால் எல்லாமே வேணும்னு நினைச்சோம். நான் எல்லா காலம்ஸுமே அஸ்டெரிக் சிம்பிள் யூஸ் பண்ணலாம். திஸ் இஸ் த கோர்ஸ் டேபிள். கோர்ஸ் டேபிள், இந்த கோர்ஸ் டேபிளில் நாலு காலம் இருக்கு. செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் கோர்ஸ் கொடுத்துருக்காங்களா. செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் கோர்ஸ் அப்படிங்கிறப்போ நாலுமே செலக்ட் ஆயிருக்கு. கோர்ஸ் டைட்டில் கிரெடிட்ஸ் ப்ரீரிக்விசிட் எல்லாமே சிக்ஸ் ரோஸ் செலக்டட் அப்படிங்கிற இந்த மெசேஜ் வந்திருக்கு. ஸோ இதற்குரிய எல்லாமே உங்களுக்கு செலக்ட் ஆகும். இந்த டேபிள் இருக்க எல்லாமே செலக்ட் ஆகணும் அப்படின்னா ஸ்டார் அப்படிங்கிற இந்த சிம்பிளை யூஸ் பண்ணுறோம். தனியாக எவ்வளோ காலம்ஸோ அது மட்டும் வேணும்னா இந்த செலக்டுக்கு அப்புறம் அந்த காலம் நேம்ஸ் மட்டும் கொடுக்குறோம். ஸோ இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள். என்விரான்மெண்ட் வேரியபிள் லைன் சைஸ் மென்ஷன் பண்ணணும்னா உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் கொடுத்துருக்கிறது பை டிஃபால்ட் 150 இருந்துச்சுன்னா உங்களுக்கு லைன்ஸ் ஃபுல்லாக கொரீஸ் வந்து இப்படி டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும், மறைஞ்சு போகாது, அதுக்காக கொடுக்கறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து டிஸ்டிங்க்ட் ஃபங்க்ஷன். அனத ஃபார்ம் செலக்ட் ஸ்டேட்மெண்ட்ல அப்ளை பண்ணுறது டிஸ்டிங்க்ட் ஃபங்க்ஷன். எதுக்காக அதை யூஸ் பண்ணோம்னா டு சப்ரஸ் டூப்ளிகேட் வேல்யூஸ். டூப்ளிகேட் வேல்யூ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செலக்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டூப்ளிகேட் வேல்யூஸ் உங்களுக்கு வந்திருக்கலாம், திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே வந்திருக்கலாம். அந்த மாதிரி இல்லாமல் டூப்ளிகேட் வேல்யூஸ் சப்ரஸ் பண்ணணும் அப்படின்னா டிஸ்டிங்க்ஷன் ஒரு வேர்டு யூஸ் பண்ணணும். எங்கன்னா டு ரைட் ஆஃப் த கீவேர்ட் செலக்ட் அண்ட் பிஃபோர் த காலம் நேம். செலக்டுக்கு அப்புறம் காலம் நேமுக்கு முன்னாடி நீ வந்து டிஸ்டிங்க்ட்ங்கிற வேர்டை யூஸ் பண்ணணும். எக்ஸாம்பிள் பாருங்க, செலக்ட் பில்டிங் ஃப்ரம் லொக்கேஷனும் கொடுத்துருக்காங்க. திஸ் இஸ் த லொக்கேஷன் டேபிள். பில்டிங்னு இந்த காலம் இருக்கு. இந்த பில்டிங் இந்த காலம்ல இஃப் யூ சி காந்தி வந்திருக்கு. எத்தனை 3 times 4 times 5 times காந்தி வந்திருக்கு. காந்தி 5 times வந்திருக்கு. கென்னடி பாருங்க 1 2 3 4 கென்னடி வந்து 4 times வந்திருக்கு. பில்டிங்கோட பேர் அதெல்லாம் ஓகேவா. நேரு பாருங்க 2 times வந்திருக்கு. இவ்வளோ டைம்ஸ் வந்து அந்த டேட்டா ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. அதனால இந்த பர்டிகுலர் டேட்டா நீ வந்து ரன் பண்ணனா என்ன ஆகும்னு பாரு. காந்தி 2 5 times, கென்னடி 4 times, நேரு 2 times. ஸோ 5 + 4 + 2 9 times, சாரி 11 times உங்களுக்கு அந்த ரோஸ் வந்து செலக்ட் ஆயிருக்கு. டூப்ளிகேட் காந்தி பாருங்க 5 times ரிப்பீட் ஆயிருக்கு, கென்னடி 4 times. அந்த டூப்ளிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு இல்லையா. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும்னா டிஸ்டிங்க் யூஸ் பண்ணணும். அதான் செலக்ட் வித்தவுட் டிஸ்டிங்க். இது வித் டிஸ்டிங்க் பாருங்க எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிச்சு. இங்க 11 rows வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுக்கும் இங்க ஜஸ்ட் 3 மட்டும் தான் வந்திருக்கு. இந்த பில்டிங் எத்தனை இருந்தாலும் 3 வேல்யூ தான் அந்த பில்டிங் அந்த காலம் ஃபுல்லா ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ அதை மட்டும் உனக்கு எடுக்கணும்னா அங்கதான் செலக்ட் வித் டிஸ்டிங்க்ட்னு யூஸ் பண்றோம். ஸோ அதே டேபிள் அதே கொரி தான், ஆனா அதுக்கு முன்னாடி டிஸ்டிங்க்ட் அப்படிங்கிற இந்த வேர்டை யூஸ் பண்றோம். எதுக்கு எங்க யூஸ் பண்றோம்னா செலக்ட் கிளாஸ்க்கு அப்புறம் காலம் நேமுக்கு முன்னாடி. அதுதான் இங்கேயும் பார்த்தோம். இந்த இடத்துல டிஸ்டிங்க்ட் அப்படின்னு யூஸ் பண்ண அப்படின்னா உனக்கு டூப்ளிகேட்ஸ் அவாய்ட் ஆகும், கரெக்டான வேல்யூஸ் மட்டும். ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட் டில் நவ். இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் உனக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். 4 types ஆஃப் டிஎம்எல் ஸ்டேட்மெண்ட்ஸ் பார்த்தோம். 4 types ஆஃப் டிஎம்எல் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆன இன்சர்ட், அப்டேட், டெலீட் அண்ட் செலக்ட். இதுல இன்சர்ட், அப்டேட், டெலீட்டோட குரீஸ்க்கு சாரி அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு சின்டாக்சஸ் வச்சு பார்த்தோம். இன்சர்ட் ஆஃப் 2 types, இம்ப்ளிசிட் அண்ட் எக்ஸ்பிளிசிட். அப்டேட் அப்படி தான் அப்டேட்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம், டெலீட் கண்டிஷன்ஸ் யூஸ் பண்ணுறோம். அண்ட் அடுத்த மெயின் முக்கியமானது செலக்ட் அப்படிங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்டை டச் பண்ணியிருக்கோம். இதில் நிறையா இருக்குது, ஏகப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ஜஸ்ட் வி ஆர் ஜஸ்ட் கம் அக்ரோஸ் பண்ணி 2 examples. ஒன்று செலக்ட், அப்புறம் செலக்ட் ஸ்டார் அண்ட் டிஸ்டிங்க்.
இன்னொரு டாபிக்ஸ் இருக்கு, we will see in future further classes. Hope you understand students.